ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் தி மாம்ஸ் நெஸ்ட். இன்றைக்கி நம்ம தூதுவளை ரசம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது தான் தூதுவளை செடி. இதில் பார்த்திங்கன்னா அதோட ஃப்ளவர் வந்து கத்திரிப்பூ கலரில் இருக்கும், வைலட் கலரில் இருக்கும். அண்ட் அதோட லீவ்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கும். இதில் வந்து நிறைய முள் இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி முள் வந்து ஃபுல்லாக இலையிலையும் சரி, அதோட தண்டு பகுதியிலையும் சரி நிறைய முள் இருக்கும். அண்ட் இதோட காய் பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கும். அது பழுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அழகாக செர்ரி மாதிரி ரெட் கலரில் இருக்கும். செர்ரி ரெட்டில் அழகாக இருக்கும். அண்ட் இந்த இலைகளை பறித்து தான் நம்ம ரசம் செய்ய போகிறோம். இந்த இலைகளை பறிக்கும் போது இந்த சிசர்ஸ் வச்சு பறிங்க. கையில் பறிச்சிங்க அப்படின்னா அதில் முள் இருக்கும். ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அண்ட் இந்த தூதுவளையில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. மோஸ்ட்லி மெயினாக கோல்டு அண்டு காஃபுக்கு வந்து இது நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். அண்ட் இதில் நிறைய கேன்சர், ஆஸ்துமா அண்ட் நெஞ்சு சளி இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இது க்யூர் பண்ணும். மோஸ்ட்லி பேபிஸ்க்கு கோல்டு காஃப் இருக்கும் போது இதில் ரசம் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் 7 to 8 monthsக்கு மேலே இருக்க பேபிஸ்லேருந்தே தூதுவளை ரசம் கொடுக்கலாம். நீங்கள் ரசம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா தூதுவளை ரசம் கொடுக்கலாம். இப்போ எப்படி ரசம் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் தூதுவளையை கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் பாருங்கள் முள்ளெல்லாம் இருக்கும் நல்லா இலையில. ஸோ வாஷ் பண்ணும் போது பார்த்து வாஷ் பண்ணுங்கள். அண்ட் அதுக்கப்புறம் சீரகம் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. மிளகு, கருவேப்பிலை அண்ட் வரமிளகா ஒன்று எடுத்துக்கோங்க தாளிக்கிறதுக்கு. அண்ட் 4-5 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இது எல்லாமே வந்து நீங்கள் ரசத்துக்கு எப்படி நுணுக்குவீங்களோ அது எல்லாத்தையும் நுணுக்கி வச்சுக்கோங்க. இப்போது இது எல்லாமே நான் வந்து ரசத்துக்கு நுணுக்கிற கல்லில் வந்து போட்டு இடித்து வச்சுருக்கேன். தூதுவளையும் சேர்த்து போட்டு இடிச்சுக்கோங்க. சேர்த்து மஞ்சத்தூள் அண்ட் மிளகாயை வந்து கிள்ளி போட்டிருக்கேன். நீங்கள் எப்போதும் ரசத்துக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவீங்களோ அதோடு சேர்த்து தூதுவளையும் சேர்த்து நுணுக்கிக்கோங்க. அவ்வளோதான், வேறு எதுவும் டிஃப்ரென்ஸ் இல்லை. இப்போது ரசம் தாளிச்சிடலாம். தேவையான புளி எடுத்து ஒரு 1/2 hour முன்னாடியே ஊற வச்சுடுங்க. ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கரைச்சி தேவையான அளவு உப்பும் போட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. 1 year கீழே இருக்க பேபிஸ்க்கு சால்ட் ஆட் பண்ண தேவையில்லை. அண்ட் உங்கள் பேபிஸ் சாப்பிட்ற காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகு அண்ட் காரம் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் தஷ்வந்த் இப்போ வந்து ஓரளவுக்கு காரம் சாப்பிடுவார், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ரசம் ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சுருக்க ரசத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சம் பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் புளி கரைச்சி புளிக்கரைசல் ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு சூடாகட்டும் இந்த புளிக்கரைசல் எல்லாம். அதுக்கப்புறம் கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆஃப் பண்ணணும். நம்ம எப்போதுமே நீங்கள் ரசம் ப்ரிப்பேர் பண்ணும் போது எப்படி பண்ணுவீங்களோ சேம் ப்ரொசீஜர் தான். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மாதிரி நுரக்கட்டின மாதிரி வந்திருக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நல்லா நுரக்கட்டின மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். எப்போதுமே ரசம் வந்து கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிக்கிறதுக்கு முன்னாடி கரெக்டாக ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் விட்டோம் அப்படின்னா அடுத்து கொதிக்க ஆரம்பிச்சிடும். இந்த நுரக்கட்டின ஃபார்மேட்டில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், தூதுவளை ரசம் ரெடி. கண்டிப்பாக உங்கள் பேபிஸ்க்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
முக்கியமாக சளி இருமல் இருக்கிற டைமில் நீங்கள் இதை கொடுக்கலாம். அண்ட் தூதுவளையில் இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா இது வந்து ஞாபக சக்தியை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஞானக்கீரை அப்படின்னும் சொல்லுவாங்களாம். ஸோ குழந்தைங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட் அண்ட் மெமரி பவருக்கும் இது ஹெல்ப் பண்ணும். ஸோ கண்டிப்பாக இந்த ரசத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.